வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு மூலிகை சிரப் தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து கிளைமேட் சேஞ்சால் வந்து எல்லாருக்குமே வந்து தொண்டை கரகரப்பு, சளி பிடிக்கிற மாதிரி இருக்கிறது, தும்மல், தலைபாரம் இது எல்லாமே இருக்கும். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொருளை வச்சு நம்ம வந்து ஒரு சிரப் பண்ணி சாப்பிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நார்மலாக வேறு ஏதாவது ஃபீவரோன்னு நினச்சி பயப்பட தேவையில்லை. நீங்கள் வந்து இதை சாப்பிட்ட உடனேவே உங்களுக்கு நல்லா வேர்க்கும், உடனே உங்களுக்கு சரியாயிடும். இந்த மூலிகை பானம் எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். இந்த கஷாயம் பண்ணுறதுக்குங்க ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 200 கிராம் நான் அதில் ஊற்றிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி ஒரு துண்டு சீவிருக்கேன், ஒரு 2 வெத்தலை அந்த மாதிரி வந்து பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன், ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சள் பொடி, ஒரு 4 மிளகு, ஒரு எலுமிச்சம்பழத்தை இந்த மாதிரி நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே வந்து இதோட நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா கொதித்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து சர்க்கரையோ நாட்டு சர்க்கரையோ பனை வெல்லமோ எது வேணுமோ நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா வந்து நம்ம கிளறி இந்த சாயம்லாம் இறங்குற அளவுக்கு, இந்த லெமனுடைய புளிப்பெல்லாம் இதில் இறங்குற அளவுக்கு நம்ம வந்து இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ நல்லா கொதிக்கட்டும், கொதித்த உடனே காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம வச்ச தண்ணி வந்து நல்லா வந்து குறைஞ்சிருத்து. கொஞ்சம் அந்த லெமனுடைய ஃப்ளேவர்லாம் நல்லா இறங்கி வாசனையாக இருக்குது. இது போதும் நமக்கு. இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு வடிகட்டிக்கலாம். இப்போ நான் வடிகட்டிட்டு காமிக்கிறேன். இப்போ நான் வடிகட்டிட்டேன். நம்ம கண்டிப்பாக வந்து இப்படியே குடிக்க முடியாது. இந்த இதோடைய ஃப்ளேவர் புளிப்பெல்லாம் நமக்கு இறங்கியிருக்கும். நான் வந்து நல்லா சுத்தமான நாட்டு சக்கரை நான் இதில் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணும்னா பனங்கள் கண்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் வந்து கல் அதெல்லாம் எதுவுமே இருக்காது. நான் சேர்த்துட்டேன். இல்லை உங்களால் அப்படியே சாப்பிட முடியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இது எல்லாமே நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம், தாராளமாக சாப்பிட்லாம். ரொம்ப புளிப்பாக இருக்கும். நம்மளுடைய ஹெல்த் ட்ரிங்க் வந்து தயாராகிடுச்சு. எப்படிப்பட்ட ஜுரம், ஜலதோஷம் எதுவாக இருந்தாலும் வந்து இது வந்து சரியாயிடும், உடனே சரியாயிடும். நீங்கள் பயப்பட தேவையில்லை. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு மூலிகை பொருள் தான், எல்லாமே நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். இது வந்து சளி, ஜுரம் அந்த மாதிரி எது வந்தாலும் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.